Hi friends, welcome to Mom&Son. ட்ரை காஃபுக்கு ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது கிரேட்டட் ஜிஞ்சர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஹனி, அவ்வளோதான். இந்த ரெண்டு மட்டும்தான் இதுக்கு தேவை. ஜிஞ்சர் ஸ்ட்ரென்தன் இம்யூனிட்டி பவர். அதுக்கப்புறம் இது இம்ப்ரூவ் பிளட் சர்க்குலேஷன் கூட. அதுக்கப்புறம் இது இன்ஃபெக்ஷனுக்கு எதிராக ஃபைட் பண்ணும். முதல்ல நம்ம கிரேட்டட் ஜிஞ்சரை அதோட ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜிஞ்சரோட ஜூஸ் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஹனி இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணலாம். எப்போல்லாம் நமக்கு காஃப் ரொம்ப ஜாஸ்தியாக வருதோ அந்த டைம்லலாம் இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம். இது த்ரோட்டுக்கு ரொம்ப நல்லது. அட் த சேம் டைம் காஃப் இருக்கும்போது நமக்கு த்ரோட் பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதிலிருந்து இது நம்மளை பாதுகாக்கும். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.